வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து HMT டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ஒரு அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியும். கொரோனா வைரஸ் வராமல் தடுக்க கை கால்களை அடிக்கடி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெந்நீரை சூடாக பருக வேண்டும். வீட்டை விட்டு யாரேனும் வெளியே சென்று வந்தால் வீட்டிற்குள் நுழையும் முன் குளித்துவிட்டு உள்ளே செல்லவும். நேயர்களே விவசாயிகளே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிராக்டரு HMT டிராக்டருங்க. 5022 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துட்றாருங்க. இந்த வண்டியினுடைய மாடல் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து 2011 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. ஹெச்பி வந்து உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு எல்லாமே வந்துடுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பர் எல்லாம் தெளிவாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் அதுலேயும் தெளிவாக இருக்கும். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க இந்த வண்டி. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்துட்டே கூட வேலை பேசி வாங்கிக்கலாம். ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் வந்து எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து பெட்டி வந்து அட்டாச் புக் இருக்குதுங்க. பெட்டி ஓட்டுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அட்டாச் ஆர்சியில் இந்த வண்டி இருக்கிறனால பெட்டி வந்து நீங்கள் ஓட்டிக்கலாம். அதேமாதிரி வந்து புக்கு பேப்பர் வந்து கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸுக்கு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது தற்போதைக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை கேளுங்க. ஃபோன் பண்ணி கேட்டு கூட நேரில் நீங்கள் போகிறக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பேசிட்டு கூட போய்க்கலாம். 4 டயருமே நல்ல கண்டிஷனாக இருக்குதுங்க. 4 டயருமே அரை டயர் வருங்க, 50% வருங்க. அதே மாதிரி இந்த வண்டி கேட்கக்கூடிய ரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து 2,60,000 தான் கேட்குறாருங்க. கட்டாயமாக ரேட்டை அனுசரித்து கொடுத்துருவாருங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக்கு, உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. வண்டி ஆர்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி, அது டெய்லர் அட்டாச் அரசியோடு இருக்கிற வண்டி. விலை கம்மியாக தான் சொல்கிறாருங்க இந்த விவசாயி. தேவைப்படுறவங்க கட்டாயமாக நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி வந்து நல்லா பக்கா மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. இன்ஜின் கிக்ரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா குட் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.